வணக்கம் நண்பர்களே. அதுவும் இந்த மழை எப்படி மழை பெய்யுது பார்த்துக்கோங்க. நல்ல மழை பெய்யுது. அந்த மலையில் அப்படியே அதுவும் இந்த மொட்டை மண்டையோட அப்படியே நினைறது அது ஒரு தனி சுகம்ல. அது இந்த வெயிலுக்கு அடித்த வெயிலுக்கு இப்போ திருநெல்வேலியில் ஒரு நல்ல ஒரு மழை பெய்யுது. அதுவும் அந்த மலையில் அப்படியே நினைஞ்சிக்கிட்டு அதுவும் அப்படியே உங்கள்கிட்ட வந்து இந்த வீடியோ பேசிக்கிட்டு இது ஒரு ஜாலி தானே. பாருங்க, நல்ல மழை பெய்யுது. அப்படியே மலையில் நினைஞ்சிக்கிட்டே வீடியோ போடுறதும் ஒரு ஜாலி தான். ஒரு வாரத்துக்கு காரையும் துடைக்க வேண்டாம், நல்லா வாட்டர் வாஷ் ஆகிட்டு. நல்லா அடித்த வெயிலுக்கு நிஜமாகவே ஒரு நல்ல ஒரு குளிர்ச்சி, நல்ல ஒரு ஃபன்னு. அதுவும் இந்த மொட்டை மண்டைக்கு அதை விட நல்ல ஃபன்னு. யார் யார் ஊர்லாம் இன்றைக்கி மழை பெய்யுது, மழை பெஞ்சிச்சா கமெண்ட்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. பாய்.